ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுகந்திஸ் லைஃப் ஸ்டைல். போன வீடியோவில் நம்ம ஆலோவேரா ஜூஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் ஆலோவேரா ப்ளஸ் எக் ஒயிட் சேர்த்து எப்படி ஹேர் மாஸ்க் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு நான் ஒரு 3 ஆலோவேரா எடுத்து வச்சுருக்கேன். என்னோடய முடிக்கு நான் 3 ஆலோவேரா எடுத்து நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணியிருக்கேன். ஆலோவேரா எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நம்ம போன வீடியோலையே சொல்லியிருக்கோம். அந்த வீடியோவும் ஒரு டைம் போய் வாட்ச் பண்ணிக்கோங்க. முட்டையோட வெள்ளைக்கரு எடுத்துக்கலாம். அதில் தான் அதிகமான ப்ரோட்டீன் இருக்குது. நம்ம முடியை நல்லா ஸ்ட்ராங்காக வளர வைக்க ஹெல்ப் பண்ணுது. நம்ம முடி நல்லா அடர்த்தியாகவும் லென்த்தாகவும் வளர்கிறதுக்கு எக் ஒயிட் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம எக் ஒயிட்டையும் ஆலோவேரா ஜெல்லையும் நல்லா மிக்சியில் அரைச்சிக்கலாம். இதோடு சேர்த்து 2 ஸ்பூன் விளக்கெண்ணையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் என்னோட முடிக்கு தேவையான அளவு நான் எல்லாமே சொல்லியிருக்கேன். உங்கள் முடிக்கு ஏற்ற அளவுக்கு 1 ஸ்பூனோ 2 ஸ்பூனும் உங்களுக்கு ஏற்ற அளவுக்கு எடுத்துக்கோங்க. முடியை நல்லா சிக்கெடுத்துக்கலாம். சிக்கெடுத்ததுக்கப்புறமா நம்ம ஹேர் பேக் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ஹேர் ரூட்ஸில் படுற மாதிரி நம்ம ஹேர் பேக் நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணிக்கலாம். நம்ம முடி ஃபுல்லாமே அப்ளை பண்ணிக்குவோம். இப்போ நான் முடி ஃபுல்லாமே நல்லா அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணிக்கிறேன். ஒரு 10 to 15 மினிட்ஸ் நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. மசாஜ் பண்ணிவிட்டு இப்போ நான் கொண்டை போட்டுடுறேன். 1 hour ஹேர் பேக்கை நம்ம அப்படியே விட்டுருவோம். 1 hourக்கு அப்புறம் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம முடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஹேர் பேக் வாஷ் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள் முடி எவ்வளோ ஸ்மூத்தாக சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இதில் சேர்த்துருக்க 3 இன்க்ரீடியண்ட்டுமே முடியை நல்லா வளர வைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தலையில் முடி இல்லாத இடத்துல கூட சின்ன சின்ன முடியை வளர்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஹேர் பேக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பை ஃப்ரெண்ட்ஸ்.